சின்ன சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் என் லைஃப்பில் நடந்ததை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். அவர் ரொம்ப ரொம்ப அல்பத்தனமாக சீப்பாக போயிட்டு அண்ணன் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா அப்புறம் வந்து என்ன அசிங்கமாகவே இல்லையாடா, உன் வீடியோ நல்லா இருந்தால் நாங்களே சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம், எதுக்கடா உனக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு. என்னை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பும் கிடைக்கல. வாய்ப்புக்காக காத்திருக்கிற கொடுமை என்ன மாதிரி ஆளுக்கு தான் தெரியும் சார். அதை பற்றி கவலைப்படாத, முழு மூச்சோட சண்டை போடும். ஜெயிக்கணும், ஏறி ஏறி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும், நம்ம ஜெயிக்கணும். கிளம்பிட்டான். இதுக்கு முதல் காரணம் என்னோட அண்ணன், என்னோட தளபதி. எல்லாம் கொடுத்துட்டீங்க நண்பா. ஹிட்டு, பிளாக் பஸ்டர், அதையெல்லாம் கூட பெருசு உங்களை நான் சம்பாதிச்சது தான் நான் நினைக்கிறேன். அன்பா இருக்கிறேன் நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு கிடைச்ச இந்த உண்மையான நண்பர்கள்.